இந்த சீசன் சேஞ்ச் ஆனாலே என் குழந்தைக்கு வந்து சளி இருமல் வந்துருது டாக்டர். சுத்தமா எதிர்ப்பு சக்தியே இல்லை அவனுக்கு. இந்த எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ற மாதிரியான ஃபுட்ஸ்லாம் சொல்லுங்கன்னு நிறைய மதர்ஸ் கேட்டுட்டே தான் இருக்கீங்க. ஸோ என்னோட ஒப்பீனியன்ல டாப் 3 இம்யூனிட்டி பூஸ்டிங் ஃபுட்ஸ் என்னன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட், வார்ம் மில்க், அதாவது சுடு பால்ல கொஞ்சம் மஞ்சத்தூள் அண்ட் மிளகுத்தூள் போட்டு கொடுக்கறது. இதை வந்து நான் டெய்லி என்னோட ப்ராக்டிஸ்ல ஒரு 10 வாட்டியாச்சும் பேரண்ட்ஸ்க்கு சொல்லிடுவேன். இதை கோல்டன் மில்க்னு சொல்லலாம். இந்த மஞ்சத்தூள்ல இருக்கக்கூடிய கர்குமின் வந்து இன்ஃப்ளமேஷனை பெருமளவுல குறைச்சி எந்த இன்ஃபெக்ஷன், ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்தா கூட அதுல இருந்து குழந்தை ரெக்கவரி ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது, நட்ஸ் அப்புறம் சீட்ஸ். ஸோ நட்ஸ்ல வந்துட்டு பாதாம் பருப்பு ஒரு நாளைக்கு ஒரு 2-3 பாதாம் பருப்பு ஊற வச்சு தரலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படின்னா வந்து நீங்க வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கஞ்சி வகைகள்ல சேர்த்திக்கலாம். வால்நட்ஸை சேர்த்தலாம். சீட்ஸ்ல வந்து முக்கியமா ஆழி விதைகள், அதாவது ஃபிளாக்ஸ் சீட்ஸ். ஸோ இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸ்ல வந்து முக்கியமா என்ன இருக்கு அப்படின்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது நல்ல கொழுப்பு, அப்புறம் விட்டமின் இ. லாஸ்ட் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், அப்புறம் எல்லா கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸ் அண்ட் கீரை வகைகள். நிறைய டைம் சளி பிடிச்சாலே இந்த லெமன் ஜூஸ், ஆரஞ்சஸ், கொய்யாப்பழம் இதெல்லாம் வந்து பேரண்ட்ஸ் கொடுக்கறதே கிடையாது. அப்படிலாம் எதுவுமே இல்லை. ரெகுலராகவே நான் சொன்ன ஃபுட்ஸை வந்து கொடுத்துட்டு வாங்க. லேசான சளி இருமல் இருந்ததுன்னா டெஃபினெட்லி குழந்தையோட எதிர்ப்பு சக்தி வந்து அதை டேக்கிள் பண்ணி குழந்தைங்க ஹெல்த்தியா அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளில வந்துருவாங்க.